ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுக்கு காப்பி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சிரட்டை கருப்பட்டின்னு சொல்லுவோம்ல, ஒரு சிரட்டை கருப்பட்டின்னு, அதில் ஒரு சிரட்டை கருப்பட்டியை நம்ம இதில் போட்டுடலாம். இது நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம 2 சுக்கை நல்லா பொடியாக தட்டி எடுத்துக்கலாம். 2 துண்டு சுக்கு நல்லா இந்த மாதிரி வர மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போது 15லேருந்து ஒரு 20 மிளகு, இதையும் நல்லா பொடிசாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் நம்ம தட்டி வச்சிருந்த சுக்கு மிளகு இது ரெண்டையும் இதில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு 3லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சதும் வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையான மற்றும் ஆரோக்கியமான சுக்கு காப்பி தயார். அசிடிட்டி ப்ராப்ளம், வயிறு செரிமான ப்ராப்ளம் எதுக்குனாலும் இது ரொம்ப சிறந்த மருந்து. வாரத்துக்கு 2 தடவை கண்டிப்பாக சுக்கு காப்பி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங்.